ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செல்லம்மாள்ஸ் நேச்சுரல் மெடிசின்ஸ். இன்றைக்கி பொதுவாக பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் இந்த சளி இருமல் பிரச்சனை ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த சளி இருமல் பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடியை நம்ம பண்ணலாங்க. இது பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க. ஏலக்காய், அப்புறம் ஒரு சுத்தமான தேன் எடுத்து வச்சுருக்கேங்க. ஏலக்காவை பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக வறுத்துட்டு அது பொடி பண்ணி வச்சாச்சுங்க. ஒரு சிம்பிளான மெத்தட் தாங்க இது. அதாவது ஒரு 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரை நம்ம எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம சுத்தமான தேன் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஸ்பூன் நம்ம இப்படி கலந்துக்கலாங்க. நல்ல ஏலக்காவை நல்லா பவுடர் பண்ணிவிட்டு இப்படி ஒரு ஸ்பூன் தேனில் கலந்துட்டு இந்த ஒரு ஸ்பூன் பெரியவங்களாக இருந்தால் ஒரு ஸ்பூன் சாப்பிட்றலாங்க. இப்போ சின்ன குழந்தைங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் இதில் கொடுக்கலாம். இதை சாப்பிட்டுட்டு ஒரு 1/2 டம்ளர் நல்ல ஹாட் வாட்டரை குடிச்சிடணுங்க. இப்படி செஞ்சுக்கிட்டே வந்தால் கண்டிப்பாக அந்த இருமல் பிரச்சனையே இருக்காதுங்க. அந்த சளி தொந்தரவுனால வர அந்த வறட்டு இருமல் இருக்கவே இருக்காது. உடனே ஒரே நாளில் சரியாயிடுங்க. அதாவது ஒரு நாளைக்கு 5 டைம்ஸ் இதை சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். இதை சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக இந்த கோல்டு காஃபு பிரச்சனையே இருக்காதுங்க. அதுக்கப்புறமும் தொடர்ந்து இருந்ததுன்னா ஒரு 3 நாளைக்கு கண்டினியூஸாக இதே மாதிரி ஒரு 5 டைம்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக இதை எடுத்துக்கிட்டா இது கண்டிப்பாக இது நல்ல குணமடைஞ்சிருங்க. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ குளிர்காலத்தில் விட நம்மளுக்கு வெயில் காலத்தில் தான் அதிகமாக சளி பிடிக்குங்க எல்லாருக்கும். ஏன்னா நம்ம அதாவது வேர்வை வரும் இல்லைங்களா, அந்த வேர்வை அப்படியே தலைவலியே அப்படியே இறங்கிடும் உடம்புல. அதனாலேயே சளி பிடிக்கும், இருமல் வரும். சளி கொஞ்சம் க்யூர் ஆனது கூட அதுக்கப்புறம் இந்த வறட்டு இருமல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தேனும் ஏலக்காய் பவுடரும் கலந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த சளி தொந்தரவு, இந்த இருமல் தொந்தரவு இருக்கவே இருக்காதுங்க. ஒரே நாளில் நீங்கள் பார்க்கலாம், அந்த வறட்டு இருமல் உடனே போயிடுங்க. கண்டிப்பாக இது எல்லாருமே செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.